அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஜேஜே பேரடைஸ் பேர்ட்ஸ் தமிழ் சேனலில் ஃபின்ச்சஸ், பட்ஜிஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், ஸ்பேரோஸ் பற்றின வீடியோஸ் நிறையவே இருக்குது. எங்கள் சேனலுக்கு நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோவில் லவ் பேர்ட்ஸ் அதாவது பட்ஜிஸ் விரும்பி சாப்பிடுகிற ஃபுட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. லவ் பேர்ட்ஸ் அதாவது பட்ஜிஸ் நெஸ்ட் அவுட் ஆகி தனியாக உணவு சாப்பிட ஆரம்பித்ததில் இருந்து தன்னோட கடைசி நாள் வரைக்கும் தினையத்தான் விரும்பி சாப்பிடும். பட்ஜிஸ் எந்த வயசில் இருந்தாலும் அதுக்கு மிகவும் பிடித்தமான உணவு தினைதான். இது எப்போவுமே பட்ஜிஸ் கேஜில் இருக்கணும். அதுபோல் குடிக்க தண்ணியும் எப்பவும் பட்ஜிஸ் கேஜில் இருக்கணும். இந்த தண்ணியும் பட்ஜிஸ் எந்த நேரமானாலும் விரும்பி குடிக்கும். அதே போல் எந்த நேரம்னாலும் தினையை பட்ஜிஸ் விரும்பி சாப்பிடும். ஆனால் இந்த தினையை மட்டும் கொடுத்துட்டு இருந்தால் எல்லா வகையான சத்தும் பட்ஜிஸ்க்கு கிடைக்காது. அதனால தான் பட்ஜிஸ்க்கு தினையோடு சேர்த்து வேறு சீட்ஸையும் கொடுக்கணும். அதாவது தினையோடு சேர்த்து செந்தினை, சின்ன கம்பு, குதிரைவாளி, வரகு, சாமை இது மாதிரியான சீட்ஸையும் சேர்த்து கொடுக்கணும். இதனால் எல்லா வகையான சத்தும் உங்கள் பேர்ட்ஸுக்கு ஈவனாக கிடைக்கும். இந்த சீட் மிக்சிங்கில் 75% தினையும் மீதி 25% மற்ற எல்லா சீட்ஸும் இருக்கணும். இந்த சீட் மிக்சிங்கை உங்கள் பட்ஜி ஸ்டார்டிங்கில் கொடுக்கும்போது தனக்கு பிடிக்காத சீடை மட்டும் சாப்பிடாமல் மீத வைக்கும். ஸோ அதை நல்லா கவனித்து அடுத்த முறை சீட் மிக்ஸ் கொடுக்கும்போது உங்கள் பட்ஜிஸ் எந்த சீடை சாப்பிடாமல் மீதி வச்சுருக்கோ அந்த சீடை மட்டும் சேர்க்காம மற்ற சீட்ஸை எல்லாம் கலந்து கொடுக்கலாம். உங்கள் பட்ஜிஸ் விரும்பி சாப்பிடும். வெஜிடபிள்ஸை பொறுத்தவரையில் கேரட், பீட்ரூட் எல்லாம் விரும்பி சாப்பிடும். பட் இதெல்லாம் சின்ன பீஸாக கட் பண்ணியோ துருவியோ தான் கொடுக்கணும். ஃப்ரூட்ஸை பொறுத்தளவில் ஆப்பிள், கொய்யா, பப்பாளி இதெல்லாம் விரும்பி சாப்பிடும். பட் இதெல்லாம் கொஞ்சமாக தான் கொடுக்கணும். கீரைகளை பொறுத்தவரையில் நீங்கள் எல்லா வகையான கீரையும் உங்கள் பட்ஜிஸ்க்கு கொடுக்கலாம். நம்ம வழக்கமாக வீட்டில் கீரையை வாங்கி இலையை நாம் எடுத்துகிட்டு வேஸ்ட்டாக போடுற கீரை கம்பை பேர்ட்ஸுக்கு போடுவோம். தயவுசெய்து அப்படி செய்யாதீங்க. ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற பட்ஜிஸ் சிக் ஸ்டேஜ்லேயோ அல்லது செமி அடல்ட் ஸ்டேஜ்லேயோ இருந்துச்சுன்னா அதோட தொண்டையில் கீரையோட காம்பு மாட்டி மூச்சு விட சிரமப்படும். ஸோ கீரையோட இலையை மட்டும் எடுத்து நல்லா கழுவி அதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உங்கள் பட்ஜிஸ்க்கு கொடுங்க. விரும்பி சாப்பிடும். இது வரைக்கும் சொன்ன எல்லா வெஜிடபிள்ஸ் தென் ஃப்ரூட்ஸையும் உங்கள் பட்ஜிஸ் நீங்கள் கேஜில் வச்ச உடனே சாப்பிட்டு விடாது. அதுக்கு பிடிச்சதை மட்டும்தான் சாப்பிடும். உங்கள் பட்ஜிஸை சிக் ஸ்டேஜில் இருந்தோ அல்லது செமி அடல்ட் ஸ்டேஜில் இருந்தோ வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் எந்த வெஜிடபிள்ஸ் அல்லது ஃப்ரூட்ஸை கொடுத்து பழக்கி இருக்கிறீங்களோ அதைத்தான் உங்கள் பட்ஜிஸ் விரும்பி சாப்பிடும். அதுபோல் அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிற பட்ஜிஸை நீங்கள் புதுசாக வாங்கி வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த பட்ஜிஸ் உங்ககிட்ட வர்றதுக்கு முன்னாடி தான் வளர்ந்த இடத்துல எதை விரும்பி சாப்பிட்டு பழகி இருந்துச்சோ அதை தான் உங்ககிட்டையும் விரும்பி சாப்பிடும். ஸோ அதை கவனித்து பட்ஜிஸ் விரும்பி சாப்பிட்றத மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும். தென் கொத்தமல்லி. சம்மர் சீசனில் பட்ஜிஸ்க்கு கொத்தமல்லியை கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. பட் மழை காலம், குளிர்காலத்தில் இதை அவாய்ட் பண்ணுங்கள் அல்லது அளவை குறைச்சி கொடுங்க. அதுபோல் புதினாவையும் பேர்ட்ஸுக்கு சம்மர் சீசனில் கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடும். ரெண்டுமே நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். கொத்தமல்லியையும் புதினாவையும் ஒரே நாளில் பட்ஜிஸ்க்கு கொடுக்க வேண்டாம். வேறு வேறு நாளில் தனித்தனியாக கொடுங்க. ஒருவேளை உங்கள் பட்ஜிஸ் இதை சாப்பிடாமல் இருந்துச்சுன்னா கொத்தமல்லியையும் அரைக்கீரையும் கலந்து ஒரு நாள் கொடுக்கலாம். அதுபோல் புதினாவையும் அரைக்கீரையும் கலந்து இன்னொரு நாள் கொடுக்கலாம். உங்கள் பட்ஜிஸ் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடும். தென் கோழி முட்டையை நல்லா அவிச்சு எக் ஷெல்லோடு சேர்த்து க்ரஷ் பண்ணி உங்கள் பட்ஜிஸ்க்கு கொடுக்கலாம். உங்கள் பட்ஜிஸ்க்கு இந்த எக் ஃபுட்டை சிக் ஸ்டேஜில் இருந்தோ அல்லது செமி அடல்ட் ஸ்டேஜில் இருந்தோ சாப்பிட கொடுத்துருந்தீங்கன்னா உங்கள் பட்ஜிஸ் இப்போ நல்லா விரும்பி சாப்பிடும். இது போக வாரத்துக்கு ஒரு தடவை பச்சைப்பயிறு, கோதுமை இதெல்லாம் நல்லா ஊற வச்சு நீங்கள் பட்ஜிஸ்க்கு கொடுக்கலாம். விரும்பி சாப்பிடும். தென் பட்ஜிஸ் கேஜில் எப்போவும் கட்டில் ஃபிஷ் போன் இருக்கணும். இது பட்ஜிஸ்க்கு கொடுக்க வேண்டிய இயற்கையான உணவு. இது தான் பட்ஜிஸ்க்கு கால்சியத்தையும் மினரல்ஸையும் கொடுக்கும். கட்டில் ஃபிஷ் போன் கிடைக்காதவங்க மினரல் பிளாக் வாங்கி பட்ஜிஸ்க்கு கொடுக்கலாம். உங்கள் பேர்ட்ஸ் கட்டில் ஃபிஷ் போனை கொஞ்சம் கூட சாப்பிடலைன்னா அதை பவுடர் பண்ணி குடிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக கலந்து வைங்க. அல்லது சாப்பிட்ற சாஃப்ட் ஃபுட்ஸோடு நீங்கள் சேர்ந்து கலந்து வைக்கலாம். விரும்பி சாப்பிடும். ஃபைனலாக உங்கள் பட்ஜிஸை சிக் ஸ்டேஜில் இருந்தோ அல்லது செமி அடல்ட் ஸ்டேஜில் இருந்தோ வளர்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போமே பட்ஜிஸ்க்கு எல்லா வகையான வெஜிடபிள்ஸையும் ஃப்ரூட்ஸையும் சீட் மிக்ஸையும் சாப்பிட கொடுத்து பழக்க ஆரம்பிங்க. அப்போ தான் பட்ஜிஸ் நல்லா ஹெல்த்தியாக வளரும். ப்ரீடிங் ரிசல்ட்டும் நல்லா இருக்கும். அதுபோல் அடல்ட் ஸ்டேஜில் இருக்கிற பட்ஜிஸை புதுசாக வாங்கி இருந்தீங்கன்னா அந்த பட்ஜிஸை அது எது விரும்பி சாப்பிடுதோ அதை மட்டும் நீங்கள் சாப்பிட கொடுத்தா போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதையும் நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள். தேங்க்யூ.